வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் லைட்டிங் பற்றியானதாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இந்த தீப்பந்தம் எஃபெக்டில், அதாவது கேம்ப்ஃபயர் எஃபெக்ட்ஸில் எப்படி உருவாக்குறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. வழக்கமாக நாங்கள் திரைப்படங்களில் இப்படி ஒரு கேம்ப்ஃபயர் எஃபெக்டை உருவாக்குறதுக்கு விளக்குகள் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி துணியெல்லாம் ஆட்டுறது மூலமாக இந்த எஃபெக்டை உருவாக்கும். இல்லைனா லைட்டை அணைச்சி போகிறது மூலமாக, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது மூலமாக இந்த எஃபெக்ட்ஸை உருவாக்க முயற்சி பண்ணுவோம். ஆனால் இப்போ டெக்னாலஜி வளர்ந்ததுனால கோடாக்ஸ்லேருந்து 2 லைட்டை நான் பயன்படுத்தியிருக்கேன். ஒன்று LC500Rங்கிற அந்த ஸ்டிக் லைட்டையும், M1 அப்படிங்கிற ஒரு சின்ன RGB லைட்டையும் இதில் பயன்படுத்தியிருக்கேன். நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த லைட்டில் வெவ்வேறு மோடு இருக்குது. அதாவது நீங்கள் கெல்வினை மாற்றுறது மூலமாக எஃபெக்ட்ஸை உருவாக்குறது, டே லைட்டோ இல்லை டங்ஸ்டனோ நீங்கள் கெல்வினை வெவ்வேறு இடத்துல வேரி பண்ணுறது மூலமாக லைட்டினுடைய கலரை நீங்கள் மாற்ற முடியுங்கிறதும், அதே மாதிரி ஹியூஸ் சேச்சுரேஷனை பயன்படுத்தி வெவ்வேறு வண்ணங்களை, அது பிங்க் ஆகட்டும், ரெட் ஆகட்டும், க்ரீன் ஆகட்டும், ப்ளூ ஆகட்டும், RGB பயன்படுத்தி நீங்கள் எல்லா கலர்ஸுமே அதில் உருவாக்க முடியும். அது இல்லாமல் இன்னொரு மோடில் ஒரு 15 எஃபெக்ட்ஸ் இருக்குது. குறிப்பாக ஒரு ஆம்புலன்ஸ் போகிற மாதிரி, போலீஸ் சைரன் மாதிரி, கேண்டில் எரியிற மாதிரி, கேம்ப்ஃபயர் எஃபெக்ட் உருவாக்குற மாதிரி, வானவேடிக்கை மாதிரி, இல்லை மியூசிக் ப்ளே பண்ணிவிட்டு ஒரு மியூசிக் பப்பில் அந்த மியூசிக் அந்த மாதிரி லைட்டு வேரி ஆகிற மாதிரியான எஃபெக்ட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. அதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கான சாம்பிள் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்திருக்கேன், அது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்க இந்த வீடியோ கூட அப்படியே அந்த 2 விளக்குகள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று LC500Rங்கிறதும், இன்னொன்று M1ங்கிற இந்த 2 விளக்குகள் தான் பயன்படுத்தியிருக்கேன். அதாவது டெக்னாலஜிஸ் மாறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் இன்றைக்கி பெரிய பெரிய விளக்குகள்லாம் தேவையில்லை, சும்மா பேட்டரியில் எரியிற இந்த 2 லைட்ஸுமே போதுமானதாக இருக்குங்கிறது தான் உண்மை. இதை நாங்கள் பயன்படுத்தி திரைப்படங்களையும் அதை இந்த மாதிரியான எஃபெக்ட்ஸை யூஸ் பயன்படுத்துகிறோம். இனி டெக்னாலஜியோடைய வளர்ச்சியில் நமக்கு பல்வேறு ஆப்ஷன்கள் நமக்கு இப்போ இருக்குது. சிறிய சின்ன விளக்குகளை பயன்படுத்தி கூட நமக்கு தேவையான எஃபெக்ட்ஸ் உருவாக்குற காலம் வந்தாச்சு. உங்களுக்கு முறையாக பயன்படுத்த தெரிஞ்சால்
இப்படிலாம் பொருட்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். எனி எஃபெக்ட்ஸை உங்களுக்கு தேவையான சீக்வன்ஸுக்கு தேவையான சீனுக்கு தேவையான பல்வேறு லைட்டிங் எஃபெக்ட்ஸை உருவாக்கிட முடியுங்கிறது தான் இப்போ இருக்க சுச்சுவேஷன். இனி அடுத்த வீடியோவில் வேறு லைட்டிங் பேட்டர்ன் பற்றியான விஷயங்களை கொண்டு வரேன். நன்றி.